எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் தாங்க இருக்கோம். வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நீங்கள் எப்படின்னா இங்கே போனீங்க, எப்படி இங்கே வேலை வாங்கினீங்க, எப்படி எங்கள் லைசன்ஸ் எடுத்தீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக எங்களுக்கு சொல்லுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்களும் வரணும்னு ஆசைப்பட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதுக்கு எனக்கு இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிச்சு. சரி, ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு பேசிட்டுருக்கேன். இப்போ பொறுமையாக அது என்ன ஏதுன்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் பொறுமையாக கேளுங்க. நான் வந்து ஒரு கன்சல்டன்சி மூலிமா தான் நான் ஆக்சுவலாக இங்கே வந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கன்சல்டன்சிக்காரங்க கூப்பிட்டு ஃபஸ்ட்டு என்ன இன்டர்வியூ பண்ணாங்க. அதாவது எதுக்கு இன்டர்வியூனால், நமக்கு வந்து பேசிக்காக நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியணும். நம்ம இங்கிலீஷுங்கிறது கண்டிப்பாக இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட தேவைகளுக்காவது நம்ம இங்கிலீஷ் பேசி தான் ஆகணும். நமக்கு என்ன வேணும் அது மாதிரி மோஸ்ட்லி இங்கே உள்ள போலீஸ் எல்லாருமே இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. நம்ம கம்பெனியில் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி, ஹெச்ஆர்லேருந்து மேனேஜர்லேருந்து எல்லாருமே கொஞ்சம் நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம கம்பல்சரி பேசி தான் ஆகணும். அது மாதிரி நம்ம டெஸ்பேச்சர், அதாவது நம்ம வண்டி எங்கே போகுது வருது அப்படிங்கிறத டெஸ்பேச்சர் இருப்பாங்க, அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆமாம், அது என்ன எதுங்கிறத தெளிவாக உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு அவங்க இன்டர்வியூ பண்ணாங்க. சரி, ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து 2013 ஹெவி போட்டிருந்தேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் 10 வருஷம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மினிமம் 1 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்படி ஆகலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தப்பு இல்லை, சரிங்களா? ஆமாம், அதாவது இந்த குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், இந்த டிரைவருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா, ஹெவி ட்ரக் டிரைவருக்கு மெயினாக வந்து ஹெவி லைசன்ஸ் போட்டு 1 வருஷம் ஆயிருக்கணும் கம்பல்சரி. நம்ம இங்கிலீஷ் வந்து பேசிக்கான இங்கிலீஷ் கம்பல்சரி பேசணும். இது ரெண்டும் தான் கம்பல்சரி தேவை. படிப்பு தேவையே இல்லை. நீங்கள் 5வது படிச்சிருந்தாலும் சரி, இல்லை 10வது படிச்சிருந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. படிப்புங்கிறது ஒரு இது கிடையாது, சரிங்களா? அதை கொஞ்சம் நல்லா மைண்டில் வச்சுங்க. நான் வந்து எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஆனால் கண்டிப்பாக நான் இங்கிலீஷ் பேசிடுவேன், நான் கற்றுக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னங்கிறத நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ஆமாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து கன்சல்டன்சி மூலிமா தான் போனேன்னு சொல்லியிருந்தேன். கன்சல்டன்சி மூலிமா அவங்க ஃபஸ்ட்டு என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. ஓவரலாக இங்கிலீஷ்க்கு கொஸ்டின் கேட்டாங்க, அது மாதிரி எழுத சொன்னாங்க. அதில் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து டேரெக்டாக கம்பெனி இன்டர்வியூக்கு என்னை வந்து அலாட் பண்ணாங்க. நான் வந்து நாமக்கல்லில் தான் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணேன். நாமக்கல்லையுமே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். நம்ம இங்கிலீஷ் ஓகே அப்படின்னா அவங்க கம்பெனிக்காரங்க ஓகே, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காங்க, இவங்களை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. டெஸ்ட்னா நம்ம 40 ஃபீட் லாரி கண்டெய்னர் ஓட்டி காட்டணும். ஆமாம், அது வந்து ஸ்ட்ரைட்டாக ரிவர்ஸு ஜிக்ஜாக்கு அது மாதிரி ஓட்டி காட்டணும். எனக்கு வந்து கண்டெய்னர் வந்து ஓட்டி ரொம்ப அனுபவம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து நாமக்கல் அசோக் லேலாண்டில் நான் போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். 1 ஹவருக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணாங்க. நான் போய் ஒரு 3-4 நாள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்டர்வியூ வந்துச்சு. டேரெக்டாக கம்பெனிக்காரங்க என்னை ஸ்கைப் மூலிமா ஜூம் மீட்டிங்கில் எனக்கு இன்டர்வியூ பண்ணாங்க. நான் நேராக உட்காந்து அவங்கள்ட்ட பேசினேன். சில கொஸ்டின் கேட்டாங்க, கரெக்டாக எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணேன் அப்படின்னா நான் வந்து அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நான் வந்துட்டு சும்மா சாதாரணமான வரல. இங்கிலீஷ் வந்து திரும்ப யூடியூப்பில் போட்டு அந்த ஸ்போக்கன் கிளாஸை இப்போ கேட்குறது, ஏதாவது நம்மளாவே அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்லாம் இருக்குது, நம்ம அதிலே பேசி நம்ம என்ன பேசணுங்கிறத கொஞ்சம் நல்லா மெமரியில் மைண்டில் ஏற்றிக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இங்கிலீஷ் பேசினேன், ஓகே, அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் போய் டெஸ்ட் அட்டன் பண்ண சொன்னாங்க. நான் நாமக்கல்லில் எடுத்த ட்ரைனிங்கை வச்சு தான் நான் டெஸ்ட்டை அட்டன் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் கார் ஓட்ட தெரிஞ்சவங்களாம் ஹெவி லைசன்ஸ் வச்சுருப்பீங்க, லாரியே ஓட்டாத கூட ஹெவி லைசன்ஸ் வச்சுருப்பீங்க. ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நேராக நாமக்கல்லில் போய் அசோக் லேலண்ட் இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் கண்டெய்னர் ஓட்ட ட்ரைனிங் எடுத்துக்கங்க, தப்பே கிடையாது. ஆமாம், அது முடிச்சுட்டு நல்லா செலக்டடுன்னு சொன்னாங்க. செலக்டடுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. செலக்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட நான் வர்றதுக்கு 8 மாதம் ஆச்சு. நான் அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் வந்தேன். எனக்கு அந்தளவுக்கு டைமிங் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா எனக்கு லாட்வியான்னு சொல்லி ஒரு கண்ட்ரிக்கு போட்டு என்ன அப்படி இப்படின்னு கொஞ்சம் ட்ரைலர் லைசன்ஸ்லாம் எடுக்க சொன்னாங்க. நான் போய் கேரளாவில் போய் ட்ரைலர் லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணி ட்ரைலர் லைசன்ஸ்லாம் வாங்கிட்டேன். அந்த மாதிரிலாம் எடுத்தேன். அப்புறம் கடைசியில் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு லாட்வியா கேன்சல் பண்ணிவிட்டு எனக்கு ஹங்கரிக்கு போட்டாங்க திரும்பவும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் நான் கொஞ்சம் சந்தித்தேன். 8 மாதம் ஆச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். ஓகே, அதுக்கு இடையில செலக்ட் ஆகி விசா ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. விசா ப்ராசஸ் முடிஞ்ச உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் டேரெக்டாக மும்பையில் போய் எம்பசியில் தான் கொடுத்த பேப்பர்லாம் கொடுத்து பாஸ்போர்ட்லாம் சப்மிஷன் பண்ணிவிட்டு பிசிசிலாம் சப்மிஷன் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா,
எங்களுக்கு வந்து சேலத்தில் வந்து கிளாஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. இங்கே உள்ள கொஸ்டின்ஸ் கொஞ்சம் எப்படி இருக்கும், என்ன இருக்கும், எந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா சேலத்திலே நம்ம ஒரு சார் மூலியமாக கிளாஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. நாங்கள் வந்து அங்கே போய் ஒரு வாரம் அட்டன் பண்ணோம். அதாவது அங்கே அட்டன் பண்ண கிளாஸ் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த சென்சிபிள் டிரைவிங் பேஸ்ட் ஆன் சேஃப்டி ரூல்ஸ் 1, கார்கோ செக்யூரிங் 2, அப்புறம் வந்து அப்ளிகேஷன் அண்ட் ரெகுலேஷன், இந்த 3 லெசன் வந்து ரொம்ப முக்கியமான லெசன். இந்த 3 லெசன்லையுமே பார்த்தீங்கன்னா கோட் 95 அப்படிங்கிற எக்ஸாமுக்கு இதில் இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ கிளாஸ் அட்டன் பண்ணது கொஞ்சம் ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் நல்லபடியாக நாங்கள் வந்து இங்கே வந்து சேர்ந்தோம். இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 2 வாரம் கிளாஸ் தொடர்ந்து போச்சு. இங்கே உள்ள கிளாஸ் அட்டன் பண்ணோம். அதே மாதிரி அந்த 3 கிளாஸ், அதாவது சென்சிபிள் டிரைவிங்கு, கார்கோ செக்யூரிங்கு, அப்ளிகேஷன் ரெகுலேஷன் எல்லாமே அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணிவிட்டு என்னென்ன எக்ஸாம்னா கோட் 95 ஒரு எக்ஸாம் எழுதினோம், பாஸ் பண்ணோம். அடுத்து தியரிட்டிக்கல் ஒரு எக்ஸாம், அதையும் எழுதினோம், பாஸ் பண்ணோம். அந்தளவுக்கு நாங்கள் இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணோம். 3வது ஓரல் எக்ஸாம், ஓரலாகவே கேட்பாங்க, அதையும் நாங்கள் கேட்டாங்க, சொன்னோம், அதுலேயும் பாஸ் பண்ணோம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் பாஸ் பண்ணோம். யாருமே நினச்சிட வேணா ஈஸியாலாம் வந்துட்டாங்க, ஈஸியாக போய் வண்டி ஓட்டுறாங்கன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த 2009க்கு முன்னாடி உள்ள லைசன்ஸ்லாம் ஒரு 2 எக்ஸாம் தான். 2013 அப்படிங்கிறதுனால 2009க்கு அப்புறங்கிறதுனால எங்களுக்கு நிறைய எக்ஸாமு, 3 எக்ஸாம் நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து சிமுலேட்டர்னு சொல்லி அந்த வீடியோ கேம் மாதிரி, அதுவும் ஈஸி கிடையாது, ஈஸி நினச்சிட வேணாம். ஆனால் ஈஸி தான், நம்ம மனசு வச்சு பண்ணால் ஈஸி. அது பாஸ் பண்ணோம். சிமுலேட்டர் முடிச்சிட்டோம் நல்லபடியாக. அடுத்து வந்து டிரைவிங் டெஸ்ட்டு. இந்த டிரைவிங் டெஸ்ட்டு தான் ரொம்ப சேலஞ்சாக இருந்துச்சு. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் கீப் லெஃப்ட்டு ரைட் சைடு ஸ்டேரிங்கு, இங்கே வந்து அப்படியே ஆப்போசிட், கீப் ரைட்டு லெஃப்ட் சைடு ஸ்டேரிங்கு. ஃபஸ்ட்டு ஏறி உட்காந்த உடனே ஒன்றுமே புரியல, அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ட்ரைனிங் கொடுத்தாங்க, ஒரு 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஃபஸ்ட் நாள் ட்ரைனிங்கில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் போக பழகிடுச்சு. அதே மாதிரி அது ஆடியோ வந்து டெஸ்ட்டும் பண்ணாங்க, அதையும் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏடிஆர் டெஸ்ட்டுன்னு ஒன்று. ஏடிஆர் அப்படிங்கிறதுனா ஒன்றும் கிடையாது, ஹசார்டஸ் குட்ஸு. நம்ம வந்து இந்த டேங்கர் லாரி, கேஸ் வண்டி ஓட்டுறதுக்கு நம்ம எப்படி ஹசார்டஸ்ன்னு சொல்கிறோம், அதை வந்து ஏடிஆர் டெஸ்ட்டு. இந்த எக்ஸாமு திரும்ப ஆஸ்திரியாவுக்கு எங்களை அனுப்பிச்சு போனோம். அங்கேருந்து போய் அங்கே ஒரு 2 நாள் தங்கி அங்கே கிளாஸ் முடித்து அங்கே உள்ள ஏடிஆர் டெஸ்ட்டு நல்லபடியாக எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணோம். அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. அது ஈஸியாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நாமக்கல்ல ஹசார்டஸ் குட்ஸு நான் அப்போ தான் முடிச்சுட்டு போயிருந்தேன். அது அதே கிளாஸ் தான் அங்கேயே வரும். ஏன்னா நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த ஹசார்டஸ் கிளாஸை நாமக்கல்லே முடிச்சு வச்சுருங்க. அது அங்கே போச்சுன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ப்ளஸ் அங்கே வந்து டனல், இங்கே வந்து யூரோப்பில் வந்து டனல் கொஞ்சம் அதிகம், அதாவது சுரங்கப்பாதைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்குள்ளே போனால் நம்ம எந்த மாதிரி போகணும் வரணுங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாஸாக இருக்கும், அவ்வளோதான். அதையும் நல்லபடியாக முடித்து நல்லபடியாக பாஸ் பண்ணி அந்த ஏடிஆர் இதையும் நாங்கள் நல்லபடியாக வாங்கினோம். அதை நல்லபடியாக முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு வந்து விசாங்கிறது கரெக்டாக 1 இயர் விசா தான் போட்டு தருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, கம்பெனி வந்து நமக்கு ரெசிடென்சி கார்டு ஒரு 2 வருஷத்துக்கு எடுத்து கொடுப்பாங்க. அந்த 2 வருஷம் ரெசிடென்சி கார்டு அது விசாவுக்கு சமம் தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கம்பெனி மூலிமா ரெசிடென்சி கார்டு அப்ளை பண்ணி வாங்கினோம். அடுத்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. ஆமாம், அந்த மாதிரி படிப்படியாக அவங்க பண்ண வேண்டிய டேக்ஸ் கார்டு எல்லாமே அப்ளை பண்ணி, மெடிக்கல் அதாவது இன்சூரன்ஸ் கார்டு எல்லாமே கம்பெனி மூலியமாகவே எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டேக்கோகிராஃப் கார்டு இல்லாமல் நம்ம இங்கே வண்டியே ஓட்ட முடியாது. டிஜிட்டல் கார்டு ஆக்சுவலாக அது வந்துட்டு அந்த டிஜிட்டல் கார்டு தான் நம்ம வண்டி ஏறினோடனே சாவி போடுறோமோ இல்லையா, சாவியை போட்டு அடுத்த செகண்டில் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டேக்கோகிராஃப் கார்டு போட்டுட்டு தான் நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். அது என்ன எதுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து விவரமாக சொல்கிறேன். நீங்கள் எல்லா லைசன்ஸ் வாங்கிட்டீங்க, எல்லாமே வாங்கிட்டீங்க, ரெசிடென்சி கார்டெலாம் வாங்கிட்டீங்கன்னா டேக்கோகிராஃப் கார்டு நீங்கள் வாங்கிடுவீங்க. அப்ளை பண்ணி கம்பெனியே வாங்கி கொடுத்துருவாங்க, நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இருக்காது. டேக்கோகிராஃப் கார்டை வாங்கிட்டு, ஆமாம் முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன். இங்கே வந்து ஹங்கேரியில் முக்கியமான எக்ஸாம், அதாவது சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதை வந்து இங்கே பாவ் எக்ஸாம்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சேம் கம்ப்யூட்டர்லேயே உட்காந்து நம்ம கரெக்டாக கலரிங் வரும், அது கீழே பார்த்து கரெக்டாக நம்ம அடிக்கணும். ஸ்லோவாகவும் வரும், ஃபாஸ்ட்டாகவும் வரும், அது மாதிரி பாக்ஸ் வரும். அது வந்து பாவுன்னு சொல்கிறோம், சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு. அது கம்பல்சரி பாஸ் பண்ணியே ஆகணும், சரிங்களா? அதையும் நாங்கள் ட்ரைனிங் எடுத்து அதையும் நல்லபடியாக பாஸ் பண்ணுவோம். அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், எல்லாமே ஈஸி தான். நம்ம முயற்சி பண்ணி நம்மளோட இதுதான், நம்மளோட எவ்வளோ எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அது முடிச்சுட்டு தான் டேக்கோகிராஃப் கார்டையும் வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் தான் ட்ரைனிங். நீங்கள் எல்லாம் எலிஜிபிள் ஆகிட்டிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. மற்ற கம்பெனிக்கும் எங்கள் கம்பெனிக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஓட்டுறது டபுள் கண்டெய்னர் ட்ரக்கு, சோபாடின்னு சொல்லுவோம். அது வந்துட்டு இது வந்து கொஞ்சம் கஷ்டம். மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் லாரி தான். அது கொஞ்சம் வண்டி ஓட்டுறது, அவங்க கூட லோடிங் கொண்டே நிப்பாட்டுவாங்க, அன்லோடிங்கு பண்ணி நிப்பாட்டுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும்.
எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் டெய்லியுமே லோடு பண்ணையில் நான் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். லோட் பண்ணையில் கண்டெய்னரை உள்ளே சொருகி தான் நாங்கள் லெக்கை தூக்கி உள்ளே திணிக்கணும். அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்குது. அதிலே லெக்கு கடிச்சிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் சிங்கிளாலாம் ஓடிட்டுருக்கேன். சிங்கிளாக போய் அந்த மாதிரிலாம் கடிச்சிச்சுன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி நான் நைட் டியூட்டி தான் பார்க்குறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது நம்ம பழகிரும் போக நம்ம அதை சில டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. அது ஒரு தடவையும் நம்ம லோடு ஏற்றும் போதும் இறக்கும் போதும் நம்ம லெக்கை தூக்கி தான் இறக்கணும், லெக்கை தூக்கி தான் மேலே ஏற்றணும். இதுவரையும் நான் ஒரே ஆள் நான் ஒரு நாளைக்கு 2 தடவை அதை லோடிங் பண்ணுறேன், அன்லோடிங் பண்ணுறேன். ஆமாம், இப்போ எப்படி சொல்கிறது, நான் வரையில் எப்படி ஒரு வரையில் நார்மலாக வந்தேன். இப்போ என்னமோ உடம்பு ஃபுல்லாக இருக்குன மாதிரி ஆயிடுச்சு, ஜிம் பாடி மாதிரி வந்துட்டேன் நானே. ஆமாம், இதை சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு. நான் பிடிச்சி போய் பார்க்குறதுனால எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது தெரியல, அவ்வளோதான். மற்றபடி வண்டி டிரைவிங்கை பொறுத்தவரையும் ரொம்ப ஈஸி தான். ஈஸினாலும் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஆட்டோமேட்டிக் கியர் தான் வண்டியை ஓட்ட போகிறோம். நம்ம ஒன்ஸ் கியரை போட்டுவிட்டு நம்ம ஆக்சிலேட்டர் மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க போகிறோம். அதுக்கு இடையிலையுமே க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, எல்லாமே எல்லா வசதியுமே இருக்குது. இப்போ வெயில் படிக்குதா, வண்டியில் ஏசி போட்டுக்கலாம். குளிரா, வண்டியில் ஹீட்ரு போட்டுக்கலாம். ரெஸ்ட் எடுக்கிறீங்களா, வண்டியை அப்படியே ஓரங்கட்டி எஸ்ஓஎஸில் வண்டியை ஓரங்கட்டி இல்லை பார்க்கிங்கில் ஓரங்கட்டி அழகாக பெட் இருக்கும், படுத்து தூங்கிக்கலாம். எல்லா வசதியுமே இருக்குது. வண்டியில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற அடுப்பு வச்சுருந்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுதான் இப்போ நாங்கள் வந்தது, நான் பண்ணது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா, என்னோடய பார்க்கிங்க்கு நான் வந்துட்டேன். இது ஒரு பெரிய சேலஞ்சு. என்னோடய பார்க்கிங்க்கு வந்துட்டேன். நான் ஒரு ஆளாக தான் இருக்கேன், எனக்கு சப்போர்ட் கால் கிடையாது. நான் அப்படியே ரிவர்ஸ் விடணும், அப்படியே ரிவர்ஸ் விட்டு நான் வண்டியை பார்க்கிங்கில் நிப்பாட்டணும். ஆமாம், இது கொஞ்சம் சவாலாக இருக்கும். சிங்கிள் டிரைவரில் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம சமாளிக்கணும். கொஞ்சம் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. இப்போ யாரெல்லாம் நீங்கள் இப்போ இங்கே வரணும்னு ஆசைப்பட்றீங்களா, நீங்கள் வந்து நான் என்னோடய ஃபஸ்ட்டு கமெண்டில் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். நீங்கள் அதில் வாங்க, நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஏன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு கொடுத்தேன், என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா என்னால் வேலை பார்க்க முடியல. எனக்கு நிறையா ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நான் இன்ஸ்டாகிராமில் வாங்க, நான் பார்க்குற நேரம் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அது மாதிரி நீங்கள் இங்கே வர்றீங்களா, நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா, நான் செலக்ட் ஆகிட்டேங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, வேறு உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, இங்கே வர்றதுக்கு என்னென்ன தேவை, உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஜாமான் கொண்டு வரணும், என்ன ஏதுங்கிறத எதுனாலும் என்கிட்ட கேளுங்க. இந்த எக்ஸாமை பற்றி கேளுங்க, வேறு என்ன எதுனாலும் எங்கள்கிட்ட கேளுங்க. நான் வந்து கம்பல்சரி உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். இங்கே நிறைய வேக்கன்சிலாம் நிறையா இருக்குது. டிரைவர் வேக்கன்சி நிறையா இருக்குது. வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் சேட் பண்ணுங்கள். உங்களோட ரெஸ்யூமை நான் கேட்குற நம்பருக்கு எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு இன்டர்வியூ வரும். நீங்கள் இப்போ கொடுத்தீங்கன்னாவே ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு உங்களுக்கு இன்டர்வியூ வரும். தயவுசெய்து யாரும் அவசரப்படாதீங்க. இல்லை இதுக்கு முன்னாடி யார்ட்டையும் இப்போ நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் யூடியூப் வச்சு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கொடுத்துருந்தீங்களாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது பொறுமையாக வரும். கண்டிப்பாக எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறங்கிற மைண்டில் தான் நாங்கள் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பொறுமை காத்து எல்லோரும் நல்லபடியாக வரலாம். ஏன்னா நான்லாம் ட்ரை பண்ணி இங்கே வந்து இறங்குறதுக்கே 1 வருஷம் முழுசாக ஆச்சு. ஏன்னா அந்தளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மன உளைச்சல் ஆகித்தான் நான் இங்கே வந்து இறங்கினேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கே புரியாது, என்னடா அந்த வருதுங்கிற என்ன வந்த பாடு இல்லை அப்படிம்பாங்க. இதெல்லாம் நடக்கிறது தான் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? அதனால் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பொறுமையாக இருங்க. நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் கொடுக்குறேன். நீங்கள் அதில் லைனுக்கு வாங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணி வேறு என்ன டவுட்னாலும் கேளுங்க. ஹீரோவை பற்றி என்ன டவுட்னாலும் கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? ஓகேங்க, நானும் பார்க்கிங் வந்து சேர்ந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டான விஷயங்களில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்க. வண்டி நிப்பாட்டையில் 2 பக்கம் லைட்டு, லெஃப்ட் சைடில் மேலே லைட் தெரியுது பாருங்கள், ஒரு லைட்டு. அந்த லைட் தெரியணும். அது மாதிரி ரைட் சைடு மேலேயும் ஒரு லைட் இருக்கும். அதை வண்டி அப்படி இருந்துச்சுன்னா வண்டி நேராக நிற்குதுன்னு அர்த்தம். சரிங்க, நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோ சொல்லிங்க. டாடா, பாய்.